welcome back to our YouTube channel Classic Lifestyle. இன்னைக்கு நாங்க எங்க கிளம்பிட்டோம்னு பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வாங்குறதுக்காக. சோ அதுக்காக தான் போறோம். பிராண்ட்ல இருந்து எல்லாமே சூஸ் பண்ணது இவர்தான். நாங்க வந்து Bosch வாஷிங் மிஷின் வாங்க போறோம். இங்க கணபதியில் இருக்கிற பிராண்ட் ஸ்டோர் வாங்க போறோம். அது ஆல்ரெடி சூஸ் பண்ணி வச்சிருந்தோம் டாப் லோட் மாடல். எங்கள் வீட்டுக்காக வந்து அதை எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு போய் பார்க்கலாம். என்ன 2-3 மாடல் சொல்லியிருக்காங்க டாப் மாடலில். அதில் என்ன மாடல் நல்லா இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டு மறுபடியும் டிசைட் பண்ணுவோம். ப்ராடக்ட்டுக்கு நம்ம போகிற மற்ற ப்ராடக்ட்ஸ் போகாமல் நிறைய ப்ராடக்ட் கம்பேர் பண்ணி பார்த்தோம். பாஷ் ப்ராடக்ட் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்ற சில ப்ராடக்ட் மாதிரி சாம்சங் அல்லது ஐஎஃப்பி அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை விட வந்து பாஷோட ப்ராடக்ட் வந்து குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பட் லிட்டில் பிட்டில் நல்லாவே காஸ்ட்லி. அதனால் யாரும் இங்கே வாங்குறதில்ல. பட் அவுட்டர்லாம் பார்த்திங்கன்னா பாஷோட ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கும். அதோட குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், லைஃபும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நாங்கள் வந்து பாஷ் சூஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் ஜெர்மன் போயிருந்தீங்களா? அங்கே என்ன பிராண்ட்ஸ் வந்து நல்லா? அங்கே ஜெர்மனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பிராண்டு தான் வந்து டாப்பு. அதில் வந்து ஒன் ஆஃப் த பிராண்ட் வந்து பாஷ், அதை விட்டிங்கன்னா சீமென்ஸ். பட் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா டைப் தான். இங்கேயுமே பார்த்திங்கன்னா பாஷும் சீமென்ஸ் டைப் தான். ஸோ மேஜர் ரோல் பண்ணுறாங்கலாம் பார்த்திங்கன்னா பாஷ் சீமென்ஸ் தான். அது ரெண்டுமே வந்து அவங்க டைப் போட்டு வச்சுருக்காங்க. அதோட குவாலிட்டிஸ் நல்லாயிருக்கும். அங்கெல்லாம் அதுதான் ஹையஸ்ட் சேலும் கூட. பட் இந்தியாவில் வந்து அவங்க மார்க்கெட் பெருசாக பிடிக்கல. பட் இந்தியன் மார்க்கெட்டும் அவங்க பெருசாக எதிர்பார்க்கல. பட் இப்போ தான் பூஸ்ட் பண்ணிட்டு வந்துருக்காங்க. ப்ராபபிளி வந்து அடுத்தது வரும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கணபதியில் இருக்கிற பாஷ் ஷோரூமுக்கு வந்துட்டோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம பாஷ் ஷோரூம்குள்ளே என்ட்ரு ஆன உடனேயே இங்கே பாருங்கள், நான் வந்து காட்டிகிட்டு இருக்கிறது காரோட கிளீனர். ஸோ இதுதான் ஃப்ரண்ட்டில் அவங்க வச்சுருக்காங்க. காரோட கிளீனரும் கீழே வந்து வேக்யூம் கிளீனரும். இதில் 2 மாடல்ஸ் ஈச்சில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் கேட்டோம். பட் நம்ம வாங்க வந்தது ஒன்லி வாஷிங் மிஷின். அதனால நான் அதெல்லாம் எடுக்கல. கேக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற பிளெண்டர்ஸ் இருக்குது. இந்த பிளெண்டர் தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் கேக் பண்ணுறதுக்கு. இது இன்னொரு மாடல். இதில் இன்னொரு மாடல் கேக் பண்ணுறதுக்கான இன்னொரு மாடல். இது வந்து ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின்ஸ். இதில் நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின்ஸ் தான். நாங்கள் எடுக்க வந்தது வந்து பார்த்திங்கன்னா டாப் லோடு வாஷிங் மிஷின்ஸ். ஸோ அது வந்து மாடல்ஸ் பாருங்கள். இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜோட கலெக்ஷன்ஸ். ஸோ இங்கே இருக்கக்கூடிய அவன், இங்கே இருக்கக்கூடிய பாஷோடைய மிக்சர் கிரைண்டர்ஸ், பாஷோட மாடுலர் கிச்சன் செட்டப்.